Hi friends, welcome to my channel Mommy and Me. இந்த vlogல நான் டென்வர் மியூசியம் ஆஃப் நேச்சர் அண்ட் சயின்ஸ் பற்றி ஷேர் பண்ண போகிறேன். இந்த மியூசியம் வந்து கொலராடோவில் டென்வர் அப்படின்ற இடத்துல இருக்குது. இது வந்து கிட்ஸுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான இடம். நிறைய விஷயங்கள் இருக்குது அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கும் பார்க்குறதுக்கும். இப்போ ஃபஸ்ட்டு என்ட்ரானோடனே டிக்கெட்ஸ் எடுக்கிற கவுண்டர்ஸ் இருக்கும். அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பிளானட்டோரியம் ஷோஸ் கூட உள்ளே இருக்குது. நம்ம டைம்க்கு ஏற்ற மாதிரி எந்த ஷோ வேணுமோ நம்ம வந்து அதுக்கும் சேர்த்து டிக்கெட்ஸ் வாங்கிக்கலாம். கொஞ்சம் பெரிய கிட்ஸ் ஒரு 5 இயர்ஸ் 4 இயர்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா கூட பார்க்க முடியும் ஷோஸ்லாம். இப்போ நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இது ஒரு 3 லெவல் மியூசியம். 3 லெவல்ஸுமே பார்க்கணும் அப்படின்னா 1 டே ஃபுல்லாமே ஆகும். நம்ம சின்ன குழந்தைங்க வச்சு அந்தளவுக்கு பார்க்க முடியாது. ஸோ நாங்கள் வந்து ஒரு லெவல்ஸில் என்னென்ன நம்ம குழந்தைங்க இம்பார்ட்டண்ட்டாக கேட்குறாங்களோ அவங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த இடம் மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மகாத்மா காந்தியோட ஒரு கோட் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மியூசியம் வந்து யூஎஸ்ஏல இருக்க கொலராடோவில் டென்வர் அப்படின்ற இடத்துல இருக்குது. இங்கே வந்து நம்ம மகாத்மா காந்தியோட கோட் கொடுத்துருக்கிறது நமக்கு ரொம்பவே ஒரு பெருமையான விஷயம். தென் உள்ளே என்ட்ரானோடனே இந்த இடம் இருக்குது. இதில் நிறைய விஷயங்கள் இருந்தது. இன்செக்ட்ஸ் பற்றி அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா அந்த மியூசியமோட லெவல் 1 லெவல் 2 அண்ட் லெவல் 3ல என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதோட மேப் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு என்டர் ஆகிற இடத்துல இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு நமக்கு எந்த இடம் போகணுமோ அந்த மாதிரி போகலாம். என்னோட பொண்ணு வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் ஜேர்னி டைனோசர்ஸ் அந்த சைடில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் லெவல் 3ல் அந்த இடத்துக்கு போயிட்டோம். அவள் வந்து நிறைய பேசி ரெக்கார்ட் பண்ணா, பட் சவுண்ட் எதுவுமே வரல. அதனால நான் கட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இப்போ ப்ரீ ஹிஸ்டாரிக் ஜேர்னியில் என்டர் ஆகிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எர்த் எப்படி எவால்வ் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே தான் நம்ம உள்ளே என்ட்ராகிற மாதிரி இருக்குது. அதில் வந்து யுவர் ஜேர்னி பிகின்ஸ் 600 மில்லியன் இயர்ஸ் அகோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்டர் த சீலேருந்து எர்த் வந்து ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி ஃபார்ம் ஆச்சு அப்படிங்கிறத வந்து எக்ஸ்ப்ளோஷன் ஆஃப் லைஃப் அப்படின்ட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டானவங்களாக இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக அவங்கக்கிட்ட காமிங்க. அவங்க நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. இது வந்து அண்டர் த சீல என்னெல்லாம் இருந்துச்சு, ஏன்ஷியன்ட் சீ ஃப்ளோர் எப்படி இருந்தது, அப்புறம் ஒவ்வொரு எராலையும் எர்த் வந்து எப்படியெல்லாம் மாறுச்சு அப்படிங்கிறது நம்ம ஒரு இதில் டிஸ்பிளேயில் நம்ம பார்க்குற மாதிரி அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. இது ஃபுல்லாகவே அண்டர் த சீ பற்றின விஷயங்கள் தான். சீல என்னெல்லாம் இருந்தது, சீல இருந்து தான் நம்மளோட லைஃப் வந்து எர்த் வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க.
இது சீல உள்ள டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ், தென் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அனிமல்ஸ், ராக்ஸ் எல்லாமே காமிச்சிருந்தாங்க. கோரல்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் ஃபுட் செயின் எப்படி சீல போகுது அந்த இதெல்லாம் காமிச்சிருந்தாங்க. என்னெல்லாம் பிளேசஸ் சீக்கடியில் இருக்குது அப்படின்றது பாருங்கள். சீ ஃப்ளோர் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு இந்த அண்டர் த சீ எக்ஸ்ப்ளோஷனுக்கு அப்புறமா தான் நாங்கள் வந்து இதுக்கு போகிறோம், டைனோசர்ஸ் பார்க்க போகிறோம். அவங்க வந்து அந்த ஆர்டர் படி தான் கரெக்டாக போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் தான் டைனோசர்ஸ் ஃபார்ம் ஆன ஸ்டேஜ். டைனோசர்ஸ் பார்த்திங்கன்னா கிட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் டைனோசர்ஸ், அவங்க அது என்ன மாதிரியான சைஸில் இருந்தது எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இங்கே ஆக்சுவல் டைனோசரோட நிறைய போன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் கூட வச்சுருக்காங்க. நான் அடுத்து வெளியே வரும்போது அதை காட்டுறேன். அது வந்து ஆக்சுவலாக இங்கே தாண்டன் அப்படின்ற பிளேஸ்லேருந்து கிடைச்ச போன்ஸ்லாம் இருக்குது. டென்வரில் கூட கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எந்த பிளேஸில் கிடைச்சது, என்ன இயர், எவ்வளோ இயர்ஸ் ஓல்டாக இருக்கும் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ வந்து அந்த டைனோசர்ஸ் எப்படி, லிசார்ட்ஸ் அந்த ஃபேமிலி எப்படி ஃபார்ம் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாமே காமிக்கிறாங்க. இப்போ இருக்கிற லிசார்ட்ஸ் அண்ட் டர்ட்டில்ஸ் கூட டைனோசர் ஃபேமிலி தான் அப்படின்னு காட்டுறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த ஆக்சுவல் டைனோசர் பக்கத்தில் நின்னால் என்ன சைஸில் இருப்போம் அப்படின்ற இதை நம்ம பார்க்குற அளவுக்கு ஒரு பிக்சர் வச்சுருந்தாங்க. அது பக்கத்தில் நாங்கள் நின்று பார்த்த போது அதோட கால் அளவு ரொம்ப கீழே தான் இருந்தோம். அங்கே நின்று நாங்கள் கொஞ்சம் பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். தென் இது வந்து அந்த டைனோசரோட ஸ்கல், போன், அந்த ஸ்ட்ரக்சர்லாம் வச்சுருக்காங்க. அந்த டைனோசர் எப்படி வாக் பண்ணும், அந்த மாதிரி எப்படி சவுண்ட் பண்ணும் அப்படின்ட்டுலாம் பண்ணி காமிச்சிட்டு இருந்தா. இங்கே டென்வரில் பக்கத்துலேயே கூட நிறைய இது கிடச்சிருக்கு அப்படிங்கிற அந்த ப்ரூஃப்ஸ்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. தென் இப்போ வந்து அந்த டைனோசர் ஃபஸ்ட்டு அந்த அண்டர் த சீ காமிச்சாங்க. தென் டைனோசர், இப்போ லைஃப் ஆஃப்டர் டைனோசர்ஸ் எப்படிலாம் எத்தில் மாறி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வரிசையாக காமிக்கிறாங்க. தென் வந்து ட்ரீஸ்லேருந்து எப்படி லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்காங்க. இது நீங்கள் குழந்தைங்களுக்கு அப்படியே வரிசையாக எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நாங்கள் அப்படியே அடுத்து பார்த்துட்ருக்கோம் வரிசையாக. இது பார்த்திங்கன்னா அந்த ஆக்சுவல் டைனோசர் போன்ஸ் அவங்க தோண்டி எடுத்தது, அந்த விஷயங்கள்லாம் அங்கே தான் வச்சுருக்காங்க. அதுக்கான அந்த வீடியோஸ்லாம் அங்கே போட்டுட்ருக்காங்க. இது அவங்களோட ரிசர்ச் அண்ட் லேப் மாதிரி. நிறைய தாண்டன் அண்ட் டென்வர் அந்த இடங்கள்லாம் நிறைய டைனோசர் போன்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றின விஷயங்கள் தான் அங்கே இருக்குது. அங்கே டிஸ்பிளேக்கு கொஞ்சம் டைனோசர் அந்த போன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து சாம்பிள்ஸ் கிடையாது, ஆக்சுவல் டைனோசர் போன்ஸே அங்கே வச்சுருந்தாங்க.
அவங்க அதை எப்படி வந்து அதை எடுத்துட்டு அதை ரிசர்ச் பண்ணி அதில் வந்து என்ன அது எவ்வளோ இயர்ஸ் ஓல்டு அப்படிலாம் கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. தென் நாங்கள் ஸ்பேஸ் ஒடிசின்ற பிளேஸ்க்கு வந்துட்டோம். அந்த மியூசியம்லேயே அது இன்னொரு பார்ட்டு. இது பார்த்திங்கன்னா வந்து ஸ்பேஸில் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் என்ட்ரு ஆச்சு அப்படின்னா அந்த அட்மாஸ்பியர் எப்படி அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணுது, எப்படி டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிறத காட்டுற மாதிரி தான் அந்த லைட்ஸ் வந்து மூவ் ஆகுது. இப்போ நம்ம காலை வைக்கும்போது வந்து அதுக்கேற்ற மாதிரி அது வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். எல்லாருமே அதில் காலை வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. வைக்க அவங்க வைக்கிற இடத்துல அந்த லைட்ஸ் வந்து அப்படியே மர்ஜ் ஆகுறது, மூவ் ஆகுறது, டென்ஸ் ஆகுறது அந்த மாதிரி இருந்தது. கிட்ஸ் எல்லாமே அந்த மாதிரி பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து அந்த ஸ்பேஸ் ஒடிசி பக்கத்தில் இருக்கிற இடம் தான். அதுக்குள்ளே எல்லா ஸ்பேஸ் பற்றின விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்கும். அது எல்லாமே பார்த்துட்ருக்கோம். தென் அவள் என்னோடய பொண்ணு வந்துட்டு இதில் பிளானட்டோரியம் ஷோ டைம் ஆகிடுச்சு, அவள் மூவி பார்க்க போயிட்டா. இன்னொரு பாப்பா வந்துட்டு ரொம்ப சின்ன பாப்பா, அவள் போக முடியாது. ஸோ நானும் அவளும் வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து கேஃப்டேரியாவில் போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவளும் டேடியும் வந்துட்டு படம் பார்க்க போயிருந்தாங்க. அவங்க பார்த்துட்டு வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் அவளுக்கு இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே காமிச்சிட்டு இருந்தேன். இது வந்து ஸ்பேஸ் ஒடிசிலேருந்து வெளியில் வர இடம் தான். இந்த இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக பில்ட் பண்ணியிருப்பாங்க. என்னால் கேமராவில் சில இதெல்லாம் கேப்சர் பண்ண முடியல, பட் ரொம்ப நல்ல பிளேஸ் அது. இது பார்த்திங்கன்னா கேஃப்டேரியா. நாங்கள் இங்கே வந்துட்டு பாப்பா கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்ருக்கேன். அவள் வந்து அவள் கொடுக்குற சாப்பாடு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டு நான் சாப்பிட்னான்னு பார்த்துட்டு தான் அவள் சாப்பிடுவா. அவள் செக் பண்ணி பார்த்துட்ருக்கா. தென் நாங்கள் அந்த ஸ்பேஸ் மூவி முடிஞ்சதுக்கப்புறமா கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இது வந்து வெளியே வர இடத்துல ஒரு கிஃப்ட் ஷாப் இருக்கும். அந்த ஒரு பிளேஸ்க்கு போனோன்னா நம்ம அந்த இடத்துல இருந்து ஏதாவது கிஃப்ட்டு யாருக்காவது வாங்குறது அல்லது நம்ம அங்கே போனதுக்கான மெமரி மாதிரி நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அந்த கிஃப்ட் ஷாப்பில் தான் பார்த்துட்ருக்கோம். அங்கே நிறையா ஸ்டஃபீஸ் இருந்தது. தென் இதெல்லாமே வந்து ஜெர்ம் ஸ்டோன் பெண்டன்ஸ் அந்த மாதிரி இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது, நீங்களே பாருங்கள். நிறைய அந்த ஜெர்ம் ஸ்டோன்ஸை வச்சே வந்து இயரிங்ஸ் அண்ட் செயின் பெண்டன்ஸ், அப்புறம் வந்து ஏதாவது அந்த ஷோகேஸில் வைக்கிற மாதிரி திங்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. தென் அந்த டென்வர் மியூசியம் ஆஃப் நேச்சர் அண்ட் சயின்ஸ்ன்னு போட்ட மாதிரியான டிஷர்ட்ஸ், ஹுடீஸ், ஜாக்கெட்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. அண்ட் சின்ன சின்ன கிளாஸ் கப்ஸ், அப்புறம் டீ கப்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. இங்கே நிறைய இயரிங் கலெக்ஷன்ஸ் கூட இருந்தது. எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதான் நான் சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். அது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இது பண்ணுற மாதிரி மேக்னெட்ஸ் இருந்தது. தென் நிறைய ஷோகேஸ் திங்ஸ் நிறையா இருந்தது. நான் இந்த கப் தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். டென்வர் மியூசியம் ஆஃப் நேச்சர் அண்ட் சயின்ஸ் அப்படின்னு போட்ட மாதிரி. ஃபைனலி நான் இந்த கப் எடுத்தேன். ஏன்னா இதில் பின்னாடி வந்துட்டு கொஞ்சம் நல்லா டைனோசர்லாம் காவ் பண்ண மாதிரி நல்லா இருந்தது, அதனால எடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.